நம்ம வீட்டில் சண்டே நாட்டுக்கோழி எடுத்திருந்தாங்க. முதல்ல நாட்டுக்கோழியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நாட்டுக்கோழி தனியாகவும் அந்த தண்ணி தனியாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதில் 2 ஐட்டமாக செய்ய போகிறேன். அதாவது நாட்டுக்கோழி வறுவல், நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. இது 2ம் நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தண்ணி குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு கொஞ்சமாக, அடுத்ததாக தக்காளி 1 தக்காளி போட்டுக்கலாம். மிளகு கொஞ்சம், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு 4 சின்ன வெங்காயம் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா நாட்டுக்கோழி, அந்த தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். அது எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டும், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா பவுடர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விட்டுக்கலாம். இது கொதித்து வந்துட்டு சூப்பராக நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்கு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வேக வச்சுருந்த நாட்டுக்கோழியை சேர்த்து எல்லாமே ஒரு பெரட்டி எடுத்துடலாம். காரத்துக்கு பெப்பர் பவுடர் மட்டும் சேர்த்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக நாட்டுக்கோழி வறுவல் ரெடி.